ஹாய் ஸ்குவாட், நாம இன்னைக்கு என்னதை பற்றி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம ஹாரி பாட்டர், நார்னியா போன்ற ஐகானிக்கல் மூவிலையும் ஸ்டோரிஸ்லயும் இந்த ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். சூரியனை நோக்கி பறந்து சாம்பலாகி மறுபடியும் சூரியனை நோக்கி எரியும் பிளம்பு போல செல்லும் விடாமுயற்சி கொண்ட பறவை என்றும் கூறப்படுகிறது. புராண கதைகளில் கூறப்பட்ட இப்பறவைகள் தங்கமும் சிவப்பு நிறமும் கலந்ததாக சித்தரிக்கப்படுது. புராதன காலத்தில் கிரேக்கர்களும் எகிப்தியர்களும் இந்த ஃபீனிக்ஸ் பறவையை மிகப்பெரிய பறவையாக சித்தரித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இது மறுபடியும் உயிர்த்தெழ வல்லது என்றும் கூறியுள்ளனர். பல கலாச்சாரங்களில் இவற்றை வெவ்வேறு முறையில் வரையறை செய்து வந்தாலும் ஒழுக்கம், மறுபிறவி, இறப்பின் பின் வாழ்வுக்கான சின்னமாக பார்க்கப்படுகிறது. கிரேக்கர்கள் மத்தியில் இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அரேபிய நாடுகளில் வாழ்ந்த இந்த ஃபீனிக்ஸ் பறவைகள் கிணற்றின் அருகே இருந்து இனிமையான பாடல்களை பாடி வருமாம். சூரிய கடவுளே அதன் வழிகாட்டியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஃபீனிக்ஸ் பறவைகள் ஏறத்தாழ 500 ஆண்டு காலம் வாழக்கூடியவ. இவை இறக்கும் தருவாயில் மரக்கிளைகளில் கருவாப்பட்டைகளில் இருந்து கூட்டை தயாரிக்கும். பின் அமைதியாக அக்கோட்டில் இருந்து சூரிய ஒளிக்காக காத்திருக்கும். சூரியன் உதித்த பின் அதன் வெப்பத்தை பயன்படுத்தி நெருப்பை உருவாக்கி அந்த நெருப்பில் தானே எரிந்து சாம்பலாகும். அவ்வாறு சாம்பலாகிய கணத்திலேயே புதிய ஃபீனிக்ஸ் பறவையா புறப்படுகிறது. இதே சுழற்சி முறையில் அரேபியாவில் ஃபீனிக்ஸ் பறவைகள் வாழ்ந்தன என்கிறார்கள். தற்காலத்தில் மிகப்பெரிய தோல்விகளில் இருந்து மீண்டு வரும் மனிதர்கள் ஃபீனிக்ஸ் பறவை போன்ற மனிதர்கள் என்று அழைப்பது வழக்கமாக காணப்படுது. பேர்சியன், ரோமன், சீன புராணங்களிலும் இப்பறவையை பற்றி கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான புராணங்களில் வெவ்வேறு கதைகள் கூறியுள்ளனர். அதாவது ஃபீனிக்ஸ் பறவைக்கு நெருப்பின் சக்தி உள்ளன என்றும் இதனால மனிதனாக மாற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. மறுபிறவி மூலம் இப்பறவை வாழ்கின்றன என்று கூறினாலும் இது பல நாட்டு கொடிகளிலும் பிரபல சின்னமாக காணப்படுகிறது. அட்லாண்டா, ஜார்ஜியா, சான் பிரான்சிஸ்கோ, கலிபோர்னியா போன்ற நாட்டின் கொடிகளில் ஃபீனிக்ஸ் பறவையோட சின்னத்தை நீங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், மனிதர்களாகிய நாமளும் ஃபீனிக்ஸ் பறவை போல ஒரு விஷயத்தை செய்ய எடுத்தா அந்த விஷயத்தை முடிக்க மட்டும் விடாமுயற்சியாக திருப்பி தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் செக்மேட் கிரியேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க. பை பை.